வெல்கம் டு ஸ்ரீ ஆரி விலாக். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மைக் செட்டப் எப்படி பண்ணுறது, வின் நாய்ஸ் எப்படி ரெடியூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறாங்க. சிஎம் யூஸ் பண்ணுற திங்ஸ் இது தான் காய்ஸ். பார்த்து என்கிட்ட வாட்டர் ப்ரூஃப் கேஸ் 2 இருக்குது. ஒன்று இதுக்கு நான் யூஸ் பண்ணியிருக்கேன். என்ன யூஸ்பின்னு போட்டிருக்கல, இதை மட்டும் இப்போ நம்ம மார்க் பண்ண போகிறோம். நம்ம மார்க் பண்ணியாச்சு. இதை வந்து சால்ட்ரிங் யூஸ் பண்ணி ஹோல் போட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா சால்ட்ரிங் யூஸ் பண்ணி நம்ம ஹோல் போட்டாலுமே பின்னு இன்செட் ஆகுது. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து சில செட்டிங்கில் வந்து செட் பண்ணணும். மைக் அடாப்டர்ஸ் ஆடியோ வந்து ஆனில் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அதுக்கு வால்யூம் 2, 8 ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது 3 நம்பர் வந்து மைக் அடாப்டர் வாங்கியிருக்கோம். அந்த வின் நாய்ஸ் எப்படி கேன்சல் பண்ணுறதுக்காக தான் இந்த காட்டனும் இந்த டேப். பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு கவர் ஒன்று எடுத்துருக்கோம். ஆல்ரெடி இதில் ஒரு லேயர் இருக்குது. இப்போ இந்த கவரை கட் பண்ணிவிட்டு அது மேலே வந்து ஃபோல்ட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் வந்து சும்மா அந்த பின் வச்சு ஹோல் போட்டு விட்டிங்கன்னா உங்களுக்கு வாய்ஸ் எங்கே கரெக்டாக ரிசீவ் ஆகணுமோ அந்த இடத்துல மட்டும் ஹோல் போட்டு விட்டிங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு வந்து நாய்ஸ் கேன்சலேஷன் ஆகிடும். அந்த இடத்துல மட்டும் என்ன பண்ண போனால் இதுக்கு மேலே வந்து நம்ம அப்படியே வச்சு ஃபுல் மோல்ட் பண்ணணும். எவ்வளோ உங்களால் சின்னதாக பண்ண முடியுமோ அவ்வளோ சின்னதாக பண்ணணும். எக்ஸஸ் கொஞ்சமாக ஒன்று எடுத்துருக்கேன். ஃபைனலி பார்த்தீங்கன்னா ஃபினிஷ்ட் ஆகிடுச்சு. இது இந்த அளவு கிளாத் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்தளவு எக்ஸஸ் கிடையாது. எக்ஸஸ் கிளாத்தெல்லாம் எடுத்தாச்சு. நம்ம இதில் என்ன பண்ண போனால் டேப் அடித்து ஃபுல்லாக ஃபுல் டேப் பண்ணியாச்சு. டேப் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள் ஏன் யூஸ் பண்ணால் ஃபுல் உங்களுக்கு வந்து ஏர் ஃபுல்லாக அனுப்பாது. மீதி ஒயர் இருக்கிறத வந்து இங்கே வந்து மடக்கி வச்சுருக்கோம். ஃபைனலி மோட்டோ பிளாகிங் செட்டப் ரெடி. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ ஏதாவது முடிச்சுக்கோ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.